வணக்கம். இது rtnnews-இன் மழைநிலை அறிக்கை. இன்றைய நாள் ஜூலை 1, 2023. தெற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலவுகின்றது. இதன் காரணமாகவும் மற்றும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் இன்று முதல் வருகின்ற 4ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே மிதமானது முதல் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்று காலை முதல் நண்பகல் வரையிலான வானிலை அமைப்பில் வானம் வறண்ட வானிலை காணப்படும். இன்று பிற்பகலுக்கு பிறகான வானிலை அமைப்பில் தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே மிதமான மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆங்காங்கே மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் சற்று கூடுதலான கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் ஆங்காங்கே ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பெரம்பலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆங்காங்கே மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கூடுதலான கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கூடுதலான மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கூடுதலான கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே மிதமானது முதல் கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றும் தஞ்சாவூர், அரியலூர் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் லேசான சாரல் மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்ற பிற மாவட்டங்களை பொறுத்தவரையில் ஆங்காங்கே அவ்வப்போது வானம் லேசான மேகமூட்டத்துடன் காணப்படும். மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. மேலும் தொடர்ச்சியான தமிழகத்தின் வானிலை நிலவரம் பற்றி தெரிந்து கொள்ள மழைநிலை அறிக்கை rtn நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.